தமிழின் பெருமைகளை பற்றிய எனது தேடுதலில் எனக்கு கிடைத்த ஒரு அருமையான கவிதை செம்மொழி என்ற கவிதை. ஒளிக்கடலில் முதலாய் உதித்து வந்த பேரலையே, கலைக்கடலை நாவினால் கடைய வந்த செவி அமுதே, பிறந்த நாள் அறியாத பேரழகே, பிற மொழிகள் இறந்த நாள் காண நிதம் இளமை பெற்று வந்தவளே, நயந்த மொழிகள் இங்கு 4000 இருந்தும் உயர்ந்தவளே, உன்னைப் போல் இங்கு உயிர்மையோடு இருப்பவர் யார்? வல்லினமும் மெல்லினமும் வளமான இடையினமும் நல்லினமாய் ஒன்றுபட்டு நடக்க வழி செய்தவளே, உயர்மொழி நீ, தனிமொழி நீ, உன்னதமாம் செம்மொழி நீ, உயிர்மொழி நீ, மெய்மொழி நீ, உயர்வை தருபவள் நீ. முதியவளாய் இருந்தாலும் மோகம் தரும் அழகால் புதியவளாய் இருப்பவளே, பூவை போல் மலர்பவளே, வைதாலும் தித்திக்கும் மதுரமே, காலக்கை கொய்தாலும் மலர்வளத்தில் குறையாத பூவனமே, நில்லாத காற்றைப் போல் நிமிர்கின்ற ஒளியைப் போல் எல்லோருக்கும் பொதுவாக இருப்பவளே, உன்னை நாம் உச்சரிக்கும் போதினிலே ஊறுகின்ற வாயதன் எச்சிலும் தேனாகும், இதழ்களும் பூவாகும். பாடையிலே தேவர்களின் பாடைகள் போன பின்னும் மக்கள் பாடையிலே ஆடையிலே படிப்படியாய் செழித்தவள் நீ. 30 ஒளிகளுக்குள் முழு உலகம் அளப்பவளே, ஒப்பே இல்லாத உயர்குரலை பெற்றவளே, வளஞ்சொலி தேடுகின்ற வாக்கிய நதியே, நலஞ்சலி தோங்குகின்ற நாணய நாணயமே, எம்மொழிக்கு மூத்தவளே, எம்மொழியாய் வாய்த்தவளே, செம்மொழியாய் மொழிகளுக்குள் செம்மாந்திருப்பவளே, சேய்கள் பிரசவித்த தாயே, உயர்ந்த மேல் வாய்கள் பிரசவித்த வார்த்தை வசந்தமே, சமண பௌத்த சமய துறவிகளும் தமது மொழி என்று தாளாட்ட வளர்ந்தவளே, தேவாரம் தொடுத்தவளே, திருவாசகத்தேனே, நாவார ஆழ்வாரின் நயங்களில் ஆழ்ந்தவளே, இயேசு மதத்தார் ஈந்ததொரு கொள்கையினால் ஏசா மதத்தையும் தமிழருக்கு அளித்தவளே, மக்கா மதினாவின் மக்காத கொள்கையுடன் நிக்கா முடித்தவளே, நேயம் வளர்த்தவளே, மதமாற்ற வந்தவரை மதம் மாற்றி வைத்தவளே, நிதம் மாற்றம் பெற்றிங்கு நித்தம் வளர்பவளே, இமயத்தில் கொடியேற்று இருமாந்திருப்பவளே, சமயங்கள் அனைத்தையும் சமமாக மதித்தவளே, உன்னாலே பிறந்தோம், உன்னாலே வளர்ந்தோம், உன்னாலே பெருமை பெற்று உலகத்தில் வாழ்கின்றோம். அகம் நீ, புறம் நீ, எம் ஆறுயிரும் நீ, எங்கள் முகம் நீ, முகவரி நீ, முடிவில்லாத புகழும் நீ. நன்றி.